Then good morning student. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பக்கம் பேச போடுவோம் வந்து பண்ண ஸ்டூடெண்ட்டு இன்றைக்கி வந்து பண்ணிங்கன்னா மாவட்ட பண்ண விடுமுறை கூட்டுட்டாங்க பண்ணால் அப்டேட்டாக பார்க்க போகிறோம். இது பார்க்கறத முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு சில பண்ணால் ஆரேஞ்சில் கூட கொடுத்துட்டாங்க, ஒரு சில பண்ணால் ரெட்டில் கூட கொடுத்துட்டாங்க சார். ஸோ அதிகமாக பண்ணால் விடுமுறைக்காக வாய்ப்பு அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸு இன்றைக்கி சரியா. ஸோ இன்றைக்கி என்னம்மா விடுமுறை கொடுத்துட்டாங்க லேட்டஸ்ட் அப்டேட்டாக பார்ப்போம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. போட வந்து பண்ணால் ரெயின்காக யூடியூப்காக இல்லாத அப்டேட்டை వాళ్ళ பண்ணால் தெரிஞ்சு முடிச்சு. ஸோ வாங்க நம்ம வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணால். ஸோ மெயின் வந்து பண்ணால் தர்மபுரி மாவட்டம். ஸோ தர்மபுரி மாவட்ட அரசு வந்து பார்த்தா ஸ்கூல் மட்டோட அன்றைக்கி வந்து பார்த்தா விடுமுறை கொடுத்துட்டாங்க மாவட்ட அரசு சரியா. ஸோ தர்மபுரி மாவட்டம் பார்த்தா அரசு வந்து கலெக்டர் வந்து பார்த்தா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா ஸ்கூல் வந்து பார்த்தா விடுமுறை சரியா. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தா என்ன பண்ண பார்த்தா இன்றைக்கி விடுமுறைக்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ மெயின் வந்து பார்த்தா சென்னை, செங்கல்பட்டு, நாமக்கல், ஈரோடு, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, திருச்சிராப்பள்ளி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளை, அப்புறம் வந்து பார்த்தா நம்ம கிருஷ்ணகிரி, தர்மபுரி ஆல்ரெடி பார்த்தா விடுமுறை கொடுத்துட்டாங்க ஸ்கூலுக்காக சரியா. அப்புறம் வந்து பார்த்தா நம்ம சேலம் கூட பார்த்தா ரெயினோட தாக்கம் வந்து பார்த்தா இருக்கிறது லேசாக விடமான மழைக்காக வாய்ப்பு. நம்ம சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி அங்கே பார்த்தா அங்கே மாவட்டம் பார்த்தா இன்றைக்கி பார்த்தா ரெயினோட தாக்கம் வந்து பார்த்தா இருக்கிறது பார்த்தா நம்ம சென்னை சைடு நம்ம இந்தியா சைடு இருக்கிறது பார்த்தா கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட் சரியா. ஸோ இது நான் சொல்லும் போது பார்த்தா மெயின் வந்து பார்த்தா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து பார்த்தா நம்ம ராணிப்பேட்டை, சேலம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் வந்து பண்ண ராணிப்பேட்டை. ஸோ வந்து பணம் ஒரு 26 கிட்ட பணம் ஒரு மாவட்டம் வந்து பண்ணால் ஹெவி ரெயின்காக வந்து பண்ணால் காற்று இருக்குது. சங்கம் வந்து பண்ணால் எல்லாத்துக்கும் பண்ணால் கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட் சரியா. ஸோ எல்லாருக்காக வந்து பண்ணால் இன்றைக்கி பண்ணால் நிறைய பணம் விடுமுறை கொடுப்பாங்க. ஸோ ஒரு பணம் இன்றைக்கி விடுமுறை கொடுத்துருக்காங்க. தர்மபுரி மாவட்ட பண்ண ஆசை வந்து பண்ண ஸ்டூடெண்ட் இன்றைக்கி பண்ண விடுமுறை கொடுத்துட்டாங்க ஸ்டூடெண்ட் ஸ்கூல் மட்டோட சரியா. ஸோ வெயிட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். நேற்று வந்து மாவட்ட ஆசை வந்து பண்ணால் விடுமுறை கன்ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு 5 o'clock 6 o'clock அப்லோட் கன்ஃபார்ம் வந்து பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட் சரியா. ஸோ வெயிட் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் அதுக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிக்க. இன்றைக்கி தெரியும் ஸ்டூடெண்ட் அந்த இது புயல் செங்கல் போட்டு நம்ம தமிழ்நாடுக்கு வந்து 24 hours மேலே வந்து அப்புறம் வந்து கரெக்டாக போடாங்க. அது மாதிரி நம்ம இந்தியன் சைடு நம்ம சென்னை தகவல் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ ஹெவி ரெயின்ஃபால் வந்து நம்ம தமிழ்நாடுக்கு இது டில் வந்து 2029 வரைக்கும் இருக்கிறது. அதுக்காக வந்து நிறைய மாவட்டம் ஒரு கம்மிங் டேஸ் விடுமுறைக்காக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்க ஸ்டூடெண்ட் சரியா. ஸோ இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் சார். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ மாவட்டம் ரெயினோட தாக்கம் எப்படி இருக்குது கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள் சார் மறக்காமல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். ஹெவி இருக்கா மாவட்டம் ரெயினோட தாக்கம் எப்படி இருக்குது கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட். ஒரு சில மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி அங்கே ஹெவி ரெயின் வந்து சொல்லிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சரியா. ஸோ அதுக்காக வேலூர், திருப்பத்தூர் ஹெவி ரெயின் இன்றைக்கி நைட் ஸ்டார்ட் ஆகுதா போடாங்க. நைட் ஃபுல்லாக நைட் ஸ்டார்ட் ஆகுதா போடாங்க. அது மாதிரி நம்ம இந்தியா சைடு நம்ம சென்னை கொடுத்துட்டாங்க. சரி அதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது சார். ஸ்கூல் அண்ட் காலேஜுக்காக விடுமுறை கொடுத்தாங்கன்னா கன்ஃபார்ம் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மார்னிங் நீங்கள் ஸோ மார்னிங் 5 o'clock 6 o'clock நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க ஸோ இன்றைக்கி சரியா.
ஸோ 4 or 5 இயர்ஸ் பண்ணால் அப்போ வந்து பணம் விடுமுறை கன்ஃபார்மாக நிச்சயமாக கொடுப்பாங்க. பணம் ரெயின் தாக்கம் வந்து பணம் ஹெவி இருக்குது சார், ஹெவி ரெயின் இருக்குது சார். அதுக்காக பண்ணால் கன்ஃபார்மாக விடுமுறை கொடுப்பாங்க சார். சரியா? ஸோ மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோக்கு. வணக்கம். ஆல் தி பெஸ்ட் ஸ்டூடெண்ட்.